ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் ஷாஹித் ஃப்ரம் பசி எஸ்என்எஸ் பாய்ஸ். அப்புறம் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்களோட பெட் பேர்ட் குளிக்கிறது தான் பார்க்க போறோம். நம்மளோட பெட்டை நம்ம டூ டைப்ஸாக குளிக்க ஊற்றுவோம். ஒன்று அதுவே குளிக்கிறது, இன்னொன்று நாங்கள் அதை குளிக்க வைப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டு சோனாவே குளிக்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்க இப்ப பார்க்கறதா நம்ம பெட் பேர்ட் குளிக்கிறது. இப்படிதான் அது குளிக்கும். இந்த மாதிரி ஒரு 2 to 3 days ஒன்ஸ் அது குளிக்கும். இதே ப்ராசஸ்ல 5 times ரிப்பீட் பண்ணிட்டு அதோட பர்ச்ல போய் உட்கார்ந்து அதுக்கு ப்ரீனிங் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஃபேன் போட்ட உடனே அதுக்கு எல்லாமே காஞ்சிரும். அதே மாதிரி அது குளிக்கும் போது நம்மளோட சரௌண்டிங் பிளேசஸ், ஃப்ளோரு எல்லாமே ஃபுல்லா ஈரமாக்கி விட்டுரும். ஃபுல்லா வாட்டர் டிராப்லெட்ஸ் தான் சுத்தி சுத்தி இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு கூட நாங்க எங்க பேர்டை குளிக்க வச்சோம். பட் அதுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகல போல. இப்ப திருப்பி குளிச்சிட்டு இருக்கு. வர வர கொஞ்சம் நாட்டி ஆயிட்டு தான் அது வருது. நெக்ஸ்ட் சோனாவை நாங்க குளிக்கிற வீடியோவை நான் இதே மாதிரி பார்ட் 2ல எக்ஸ்பிளைன் பண்றேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.